ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு இன்ஜினியரிங் டிசைன்ஸ் தமிழ். ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டக்ட் அக்சசரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து டக்ட் பிளேஸ் ஹோல்டர், டக்ட் ஃபிட்டிங் இதெல்லாம் பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கான கிளாஸில் நம்ம டக்ட் அக்சசரிஸ் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னவா போகிறேன்? இன்ஜினியரா மயிராவ You lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and saying to yourself, it's not over until I win. ஓகே, டக்ட் அக்சசரிஸ்க்கு கமாண்ட் வந்து டிஏ. இங்கே டிஏ கொடுத்தாலும் நமக்கு டக்ட் அக்சசரிஸ் வரும். இல்லை அப்படின்னா நம்ம இங்கே டக்ட் அக்சசரிஸ் கூட போய் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கீ ஷார்ட்கட்டில் போய்ட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி டக்ட் அக்சசரிஸ்க்கு உங்களோட ஷார்ட்கட்டும் நீங்கள் கஸ்டம் செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ டக்ட் அக்சசரிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த டக்டோட இப்போ ஒரு கனெக்ஷன்லேருந்து மெயின் கனெக்ஷன்லேருந்து வருது அப்படின்னா அந்த இடத்துல ஃபில்ட்ரு பண்ணி வர்றதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேம்பர் மாதிரி. டேம்பர் அப்படின்னா வந்து வால்யூமை கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது ஏர் ஃப்ளோ கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சில டேம்பர்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபில்டர் பேகு, அது மாதிரி நிறையா டைப்ஸ் அக்சசரிஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இது மாதிரி தான் வைக்கிறது தான் வந்து டக்ட் அக்சசரிஸ். இப்போ நான் வந்து டக்ட் அக்சசரிஸ் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் நமக்கு டிஃபால்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பெருசாக ஒரு அக்சசரிஸும் இருக்காது. ஓகேவா? இப்போ நம்ம ப்ராஜெக்ட் சைஸ் போகும்போது நமக்கு வந்து வரும்போதே வந்து ஃபைலில் அக்சசரிஸ் நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்துடும். இது நம்ம ப்ராக்டிஸ்காண்டி பண்ணும்போது நமக்கு வந்து டிஃபால்ட்டான ரிவீட்டில் வந்து நமக்கு அக்சசரிஸ் அவ்வளோவா இருக்காது. ஓகேவா? இப்போ வந்து நான் டிஏ கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து வெளியிலேருந்து அக்சசரிஸ் எடுத்துக்கிறேன். இல்லை நம்ம வந்து லோட் ஃபேமிலி கொடுத்து நான் ஒரு வெப்சைட்டில் நான் ஒரு ஃபைல் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், ஃபேமிலி ஃபைல்னு சொல்லிட்டு. அந்த ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு இருக்கும். டவுன்லோட் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலி ஃபைல் எங்கே இருக்கோ அதை லொக்கேட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வெப்சைட்டில் கொடுத்துருப்பேன், அதை டவுன்லோட் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இங்கே வச்சுருக்கேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லைப்ரரிஸ், இதில் வந்து யூஎஸ் மெட்ரிக், இதில் வந்து டக்ட், இதில் டக்டோட அக்சசரிஸ். ஓகேவா? இதில் வந்து நமக்கு கொஞ்சம் தான் இருக்கும், நான் கொஞ்சம் தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா என்கிட்ட வேறு எதுவும் சாம்பிள்ஸ் இல்லை. ஸோ நான் இருக்கிறதா உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதில் வந்து டேம்பர்ஸ் அப்புறம் வந்து ஃபில்டர்ஸ் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் டேம்பர்ஸ்னால் உங்களுக்கு ஃபஸ்ட் சொல்லியிருக்க போய் தான், டேம்பர்னால் வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் டேம்பர் இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து ஃபயர் டேம்பர் இருக்குது. அதாவது வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர் அப்படின்னா வந்து நமக்கு ஏர் ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. ஓகேவா? இதே வந்து ஃபயர் டேம்பர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபயர் டேம்பரோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு இடத்துல ஃபயர் ஆகுது அப்படின்னா அந்த ஃபயரை வந்து டக்ட்டு ஃபுல்லாக பரவாமல் தடுக்கும். ஓகேவா? இப்போ ஒரு இடத்துல ஃபயர் ஆகுது அப்படின்னா டக்ட்டு வழியாக ஃபுல்லாக பரவக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த ஃபயர் டேம்பர் ஆனது நமக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இந்த டேம்பர்ஸ்லாம் வந்து எந்த இடத்துல ப்ளேஸ் ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து வாலோட சென்ட்ரஸில். இப்போ டக்ட்டும் வாலும் கிராஸ் ஆகுது அப்படின்னா அந்த வாலில் தான் வந்து இந்த டேம்பர் வந்து நமக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? சேம் அதே மாதிரி தான். இப்போ நான் வந்து ஒரு டேம்பர் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறையா டைப்ஸ் ஆஃப் டேம்பர் இருக்கும். ரெக்டாங்கிள் டேம்பரு, ரவுண்டு, ஓவல், அதாவது டக்ட்டு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து இதில் டேம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து ரெக்டாங்குலர் டக்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் ஜஸ்ட் நான் அந்த ஃபயர் டேம்பர் எடுத்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணி இங்கே நான் பக்கத்தில் கொண்டு போனாலே போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஃபிக்ஸ் ஆகும். இது வந்து மேனுவல் டேம்பர். ஓகேவா? இது வந்து மேனுவலாக நம்ம அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிவர் மாதிரி தெரியுதா? இதே வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக், மேனுவல் 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? இது நான் மேனுவல் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஆட்டோமேட்டிக் ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஆட்டோமேட்டிக் டேம்பர் இங்கே இருக்கா தெரியுதா? சேம் இதேமே வந்து நம்ம ஓப்பன் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு இங்கே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஓகேவா? இது மாதிரி தான் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து மேனுவல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு லிவர் மாதிரி தெரியுதுல்ல, இதான் நமக்கு வந்து மேனுவல். ஓகேவா? இதில் லிவர் இல்லாதது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக். ஓகேவா? இதோட ப்ராசஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டேம்பரோட ப்ராசஸ் வந்து ஒன்று ஏர் கண்ட்ரோல் டேம்பரு, இன்னொன்று வந்து ஃபயர் டேம்பர். நான் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்குது. ஓகேவா? ஃபயர் டேம்பரோட ப்ராசஸ் வந்து நமக்கு வந்து டக்டில் எதுவும் ஃபயர் ஆணுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணாமல் தடுக்கும். ஓகேவா? இன்னொன்று வந்து வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு அதிலே இருக்குது, வால்யூமை கண்ட்ரோல் பண்ணுறது, அதோட ஏர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபில்டர்ஸ். இப்போ சேம் நான் வந்து டக்ட் அக்சசரிஸ் போய்க்கிறேன். லோட் ஃபேமிலி கொடுத்துட்டு இதில் வந்து நமக்கு
ஃபில்டர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இது நமக்கு வந்து ஃபில்டர்ன்ற நேம்லேயே நமக்கு ஆன்சர் இருக்குது. இது என்னென்னு நீங்கள் ஃபைன் பண்ணியிருப்பீங்க நேரம். ஃபில்டர் அப்படின்னா வந்து சேம் நம்ம வந்து ஏர் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி தான். ஓகேவா. இதில் வந்து 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து பேக், இன்னொன்று வந்து கேட்ரேஜ். ஓகேவா. இதில் வந்து பேக் கேட்ரேஜ் ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா வந்து, நம்ம பேக்னால் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல பேக், அது வந்து நம்ம ரொம்ப நாள் லாங் யூஸ் பண்ணுவோம் தெரியுமா, அதுதான் வந்து பேக். ஓகேவா. இதே கேட்ரேஜ் அப்படின்னா சேம் நம்ம பென்னுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கேட்ரேஜ், நம்ம அடிக்கடி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் கேட்ரேஜ். ஸோ இதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஸோ வந்து நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட் நான் செலக்ட் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஓப்பன் கொடுத்துட்டு சேம் நீங்கள் டக்ட் பக்கத்தில் வச்சு ப்ளேஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கனெக்ட் ஆகிடும். ஓகேவா. இப்படி தான் அதை கனெக்ட் பண்ணணும். சேம் இப்போ வந்து அந்த கேட்ரேஜ் சிஸ்டத்தையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே கொடுத்துட்டு ஓப்பன் கொடுத்துக்கிறேன். இப்போ சேம் நான் வச்சு டக்ட்டுக்கு சென்டரில் வச்சு நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா நமக்கு இங்கே வந்து ப்ளேஸ் ஆகிடும் அது. ஓகே புரியுதா. இப்படி தான் வந்து நம்ம ஃபில்டர்ஸை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணணும். ஓகே. இப்போ இந்த ஃபில்டர்ஸ்லாம் வந்து நம்ம எங்கே வைக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா வந்து உங்களுக்கு வர ஷாப் ட்ராயிங்லேயே வந்து இந்த ஃபில்டர் பேக்கு ஃபேன் டேம்பர்லாம் எங்கே ப்ளேஸ் பண்ணணும் இதெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு டேம்பரோட ஸ்டாண்டர்டாக டேம்பர் வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா வாலுக்கு சென்டர்ஸில் தான் இருக்கும். இதே வந்து ஃபயர் டேம்பர், இப்போ இந்த ஒரு ரூம் இருக்குது, இங்கே ஒரு ரூம் இருக்கா இந்த மாதிரி. இப்போ வந்து இந்த ரூமில் நம்ம ஃபயர் டேம்பரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த வால்லையுமே வைக்கணும், இந்த வால்லையுமே வைக்கணும். ஓகேவா புரியுதா. இதெல்லாம் வந்து இன்டர்வியூவில் ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. ஃபயர் டேம்பரை வந்து எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுவீங்க, இப்போது ஒரு இந்த சைடாக வந்து இந்த சைடு டக்ட்டு போகுதுன்னா இந்த சைடு 2 சைடும் வைப்பீங்களா இல்லை ஒரு சைடு வைப்பீங்களா அப்படின்லாம் வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு பேசிக் நாலேஜ் இதெல்லாம் நமக்கு வந்து இப்போ ஒரு சைடு மட்டும் வச்சுட்டு இன்னொரு சைடு வைக்காமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு சைடு அப்பில் நமக்கு வந்து ஃபயர் பரவிட்டு போகும் இல்லையா. ஸோ அதனால் நமக்கு வந்து 2 சைடுமே தான் நமக்கு ஃபயர் டேம்பர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா புரியுதா. இது வந்து ஸ்டாண்டர்ட். ஓகேவா. ஃபயர் டேம்பர் வந்து இப்படி தான் அப்ளை பண்ணணும், இப்படி தான் வந்து அப்ளை ஆகும். ஓகேவா. ஓகே. இப்படி தான் வந்து டக்ட் அக்சசரிஸ் வந்து நமக்கு ப்ளேஸ் பண்ணணும். இதில் வந்து நமக்கு நிறையா டக்ட் அக்சசரிஸ் வந்து என்கிட்ட இல்லை உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காமிக்கிறதுக்கு. நமக்கு வந்து இந்த வால்யூம் கண்ட்ரோல் டேம்பரு, நெக்ஸ்ட் இந்த ஃபயர் டேம்பரு, அப்புறம் வந்து வேறு என்ன வரும், இது மாதிரி சில காம்பவுண்ட்ஸ் தான் வரும். உங்களுக்கு வந்து நான் இதெல்லாம் எப்படி எக்ஸ்டர்னலாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த இல்லாத ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை மட்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இல்லாததை வந்து எப்படி லோட் ஃபேமிலி மூலியமாக நம்ம வெளிலேருந்து எடுக்கிறதுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர், ஃபயர் டேம்பர் இதை பற்றி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபில்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா. இதான் வந்து இன்றைக்கான வீடியோ. ஸோ வந்து நாங்கள் வேல்யூபுளான டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.